ஊரை தாந்து புஞ்சையில நஞ்சையில பொன்வளையின் தஞ்சையில புலிக்கொடியை ஏற்றி வச்சு புகழ் கொடிய பறக்க விட்டு ஈழநாட்டு எல்லவர இசையோடு ஆண்டிருந்த சோழ நாட்டு மன்னருங்க சந்ததியில் வந்தவர். புகழ் இருக்குது, பெயர் இருக்குது, ராசுபடை ஆட்சிதான். செவில ஊர் இருக்குது, நீர் நிலம் சாட்சிதான். பெருமுனையில் சிலை இருக்குது, அவர் பெருமைய அது உரைக்குது. ஊருக்கெல்லாம் ஒலைய வச்சு சோறிடுவார் இலைய வச்சு. அவர் தான் நம்ம சாமின்னு ஊரு ஒண்ணு கூட்டி நின்று கொட்டுங்கடா உரிமை மேளம், கட்டுங்கடா புதிய வசந்ததான அன்னதான உலகிலே தமிழ் போல யாரு அது செஞ்சதே இல்லை. சூரியன் அணங்கிடுமே சாயங்கால பொழுதுல சாமி விட்டு அடுப்பண்ணி பார்த்ததே இல்லை. ஆட்சி பட்டை ஆட்சி செய்யும் ஊரு தான் இது. சாதி மத பேதம் எல்லாம் ஓடி போனது. கோதண்டமும் கூட்டுதையும் கைய துளுக்குது. சிலுவையும் தான் சேகிதமா சேர்ந்து சிரிக்குது. எதுவும் இங்கு பொதுவா மனம் பழகும் ஒட்டு வரவா. அதுக்கு தகுந்த பழிய பகிட்ட அவன் தான் நம்ம சாமின்னு ஊரே ஒண்ணு கூட்டி நின்று கொட்டுங்கடா உரிமை வேணும், தட்டுங்கடா புதிய தாளம். Hey, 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 ha. மனமுடிக்க மனமில்லாம வாழ்ந்திருப்பவர் ஊர் மக்களைத்தான் பெத்த பிள்ளை போல் நினைப்பாரு. தாழ்த்தப்பட்ட சனங்களுக்கு தோள் கொடுப்பவர் அந்த ஏழை வாழ சிரிச்சிருந்தா இவர் சிரிப்பாரு. நோய் இல்லாம நொடி இல்லாம 100 ஆண்டு ஊரை ஆண்டு பூமி மீது சாமி வாழ பாட்டு கட்டுங்கடா. ராமைய அட சமைய அட வீரைய வடி வேலைய உனக்கு எனக்கு நிழல கொடுக்கும். கும்பிடுறேன் சாமி. நான் சாமி இல்ல மனுஷன். நீ யாரு? கூத்தாடிங்க. நீ பண்ற தொழில கேட்கல, நீ யாருன்னு கேட்டேன். சொக்கனோட உன் அப்பன் பேரை கேட்கல, நீ யாருன்னு தான் கேட்டேன். புரியல? நீ மனுஷன், நானும் மனுஷன். மனுஷன் ஏன் எப்படி புகழ்றீங்க? உசுரோட இருக்கிற உங்களுக்கு சிலையே வச்சிருக்காங்க. நான் அன்னைக்கே படிச்சு சொன்னேன் எனக்கு சிலை வைக்காதீங்கன்னு. ஒருத்தர் கூட கேட்கல. இல்லைங்கய்யா, இந்த சுத்துப்பட்டு 45 கிராமத்துல உங்களை பத்தி பாடினா எங்க மனசு மட்டும் இல்ல வயிறு நிறையுதுயா. அதுவும் உங்க பிறந்தாதுமா பாட வேணான்னு மட்டும் சொல்லிடாதீங்கய்யா. ம்